அனைவருக்கும் வணக்கம். சற்றம் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி வங்கக்கடலில் வலுவானது காற்றழுத்த தாழ்வு பகுதி துறைமுகங்களில் புயல் எச்சரிக்கை கூண்டு தற்போது ஏற்றப்பட்டது. இதன் காரணமாக தமிழகத்தில் எந்தெந்த மாவட்டங்கள் நாளை நாட்கள் திங்கட்கிழமை கனமழை பெய்யக்கூடும், எந்தெந்த மாவட்டங்களுக்கு பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் முக்கிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டாங்க. எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்த்தலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் பற்றியும் கனமழை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக வடகிழக்கு பருவமழை காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை கொட்டி தீர்த்து வந்தது. ஆனால் ஒரு சில நாட்களாக தமிழகத்தில் லேசான மிதமான மழை பெய்யக்கூடும் என சொல்லப்பட்டாங்க. ஆனால் வங்கக்கடலில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றது என இந்திய வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதாவது தமிழகத்தில் நாளை நாட்கள் கட்டாயம் கனமழை நீடிக்கும் என அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக 4க்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் கட்டாயம் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதே போன்று தமிழகத்தில் இப்போ ரீசெண்டாக இயல்பை விட கூடுதலாக கனமழை பெய்யக்கூடும் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அடுத்த 48 மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு திசையில் புதுச்சேரி, தமிழகம், தெற்கு ஆந்திரா கடற்கரை நோக்கி நகரும். தமிழகத்திற்கு கனமழை மட்டுமே வாய்ப்பு, மிக கனமழைக்கு வாய்ப்பு இல்லை என தற்போது கூறப்பட்ட நிலையில் மீண்டும் கனமழை முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. இதன் காரணமாக தமிழகத்தில் நாளை நாட்கள் திங்கட்கிழமை 6க்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் கட்டாயம் கனமழை நீடிக்கும் என சொல்லப்பட்டாங்க. அந்த 6 மாவட்டங்கள் என்னென்ன அப்படின்னா சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், விழுப்புரம், ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் கட்டாயம் கனமழை பெய்யக்கூடும் தற்போது முக்கிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டாங்க. இந்த மாவட்டங்களில் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை விடப்பட வாய்ப்புகள் உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்று மாலை முதல் வட தமிழகத்தில் மிதமான மழை பெய்து கொண்டு வருவதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக நாளை மறுநாள் திருவள்ளூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், வேலூர் உள்ளிட்ட இடங்களில் கட்டாயம் கனமழை பெய்யக்கூடும் தற்போது சென்னை வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. இதன் காரணமாக மீனவர்களுக்கான எச்சரிக்கை தற்போது வரைக்கும் கொடுக்கப்படவில்லை. நன்றி, வணக்கம்.